வணக்கம், நான் உங்கள் வாசன் TTFல எப்படிங்க நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம ஆல் ஓவர் இந்தியா ட்ரிப்பில் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, போன விளாக் பார்த்தா நம்ம TTFல அதுக்கு தெரியும். சப்போஸ் போன விளாக் பார்க்காம யாராவது இந்த விளாகுக்கு வந்திருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த விளாகை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு கூட போன விளாகை பார்க்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா எபிசோட்ஸும் பாருங்கள். TTF ரொம்ப நல்லாயிருக்கும். போன விளாகில் பார்த்தீங்கன்னா நம்ம மகாராஷ்டிரா அண்ட் கர்நாடகா பார்டரில் ஸ்டே பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பண்ணால் அப்படியே மகாராஷ்டிராவில் பண்ண ஏதாவது ஒரு அழகான ஸ்பாட்லேருந்து நம்ம இன்ட்ரோ விளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டிட்டு வந்துட்டு இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்பாட்லேருந்து பண்ண இப்போ பிளாக் பண்ணுறோம். இந்த ஏரியா பேர் என்னன்னு சொல்லி தெரில. முருதீஸ்வரா மகாபலீஸ்வருக்கு பக்கத்தில் தான் TTF இருக்கும். இங்கேருந்து பண்ணால் ஒரு 45 மினிட்ஸ் 50 மினிட்ஸில் பண்ணால் நம்ம மகாபலீஸ்வர் போயிடுவோம். நம்ம ஆல்ரெடி பண்ணால் முருதீஸ்வர் போயிடுவோம். மகாபலீஸ்வர் போயிடுக்குமான்னு சொல்லி தெரில, மறந்துடுச்சு. ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுக்கோங்க. TTF இப்போ பண்ணால் நம்மளோட இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு அப்படியே காரில் ஏறி அப்படியே நம்ம பண்ணால் மகாபலீஸ்வர் போயிட்டு அதுக்கப்புறம் கும்பே வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் பண்ணால் போய் ஸ்டே பண்ணிக்க போகிறோம். இங்கே அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சுங்க. சின்ன அட்டைப்பூச்சி தான், பட் சரியான வலி வலிச்சிருச்சு. இங்கே தான் எங்கேயோ கடிச்சிதுங்க. ஸோ பார்த்தே இருக்கணும் TTF. அது கும்பே வாட்டர் ஃபால்ஸ்லாம் போகும்போது இன்னும் பயங்கரமாக பார்த்துட்டிங்கன்னா கடிக்கும். இன்னும் சேஃபாக இருக்கணும். ஆக்சுவலி TTF இதுதான் எங்களோட சோப்பு. என்னவா சைத்துனோண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். ஆக்சுவலி இது ஒரு பெரிய பியர் சோப். நாங்களும் சின்ன சின்ன பியர் சோப் தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஒரு பியர் சோப்பையே பண்ண கட் பண்ணி இந்த சைஸுக்கு வச்சுட்டோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, குளிக்கும் போது நம்மளோட கையில் இருந்த ருத்ராட்ச பிரேஸ்லெட்டை மிஸ் பண்ணிட்டோங்க. அது நம்ம ரபீனாக்கா நமக்காக ஆசாசியாக கிஃப்ட் பண்ணது. ரொம்ப ஸ்பெஷலாக வச்சுருந்தேன். ஸோ அது காணாமல் போனது உண்மையாகவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாமே நல்லதுக்காக தாங்க. ஸோ அண்ணன் காரை நிப்பாட்டி நம்மளை பார்த்துட்டு போகிறாரு. ஆக்சுவலி TTF நம்ம இயற்கையாக ஒன்றாயிட்டோங்க. குளிர மாட்டேங்குது, இப்போ மழை தெரிய மாட்டேங்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ எனக்கு அங்கே நிற்கவே முடியலைங்க. வலிக்கி விடுது. அப்புறம் எப்படியோ அதுக்கப்புறம் நான் வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கும் போது இப்படி வச்சுட்டு குளிக்கிறத பார்த்து இருந்திருப்பீங்க. எதனால நாங்கள் டேரெக்டாக சரியான ஃபோர்ஸுடா, பயங்கர ஃபோர்ஸு. முடியை பிச்சுக்கிட்டு போயிட போகுது இருக்கிற முடியும். ஆல்ரெடி மசாஜ் பண்ணவங்க, நல்ல முடியை மசாஜ் பண்ணோம். அது போக நானும் தலையை இப்படி சீவி இங்கே முடியே போயிடுச்சு. இங்கே டேரெக்டாக அடிச்சு முடி ஃபுல்லாக போயிட போகுது அப்படின்னு சொல்லி இப்படி வச்சுக்கிட்டேன் சேஃப்டியாக. TTF டைம் ஆச்சுன்னா ஆஃப்டர்நூன் 12:48 ஆச்சுங்க. கிட்டத்தட்ட இங்கே எத்தனை மணிக்கு தெரியுமா நாங்கள் வந்தோம்? எத்தனை மணிக்கு? ஒரு 10 மணிக்கு வந்துருப்போமாடா. 10 மணிக்கு வந்துட்டோம். ஒரு 10 மணி பக்கம் வந்தோம். இப்போ வரைக்கும் பண்ணால் நாங்கள் இங்கேயே தான் இருக்கோம். ஹேர் ட்ரையர் போட்டு நம்ம முடியை காய வைக்கல. எனக்கு என்னென்னு தெரியலைங்க, முடி ஈரமாக இருக்கிற மாதிரியே தெரில. அது போக பார்த்துட்டிங்கன்னா தம்பிங்க கொஞ்சம் உள்ளே வச்சுருக்கேண்ணா அப்படின்னாங்களா. சரி, அதனால தான் சரி அப்படியே ஜன்னல் திறந்து விட்டு அப்படியே காய வச்சுட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டேங்க. ஸோ நம்ம மட்டும்தான் வாட்டர் ஃபால்ஸில் குளித்தோம். ஸோ தம்பிங்களுக்கு ரொம்ப குளிருது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு குளிருதுன்னு சொல்கிறீங்களே, பயங்கர குளிர்னா. ஆமாம், இப்போ நம்ம ஆக்சுவலி நீங்கள் சரிலடா, எனக்கும் அதுதான்டா கிடச்சிருக்கா. கால் நினைச்சதுக்கே கால் விரைச்ச மாதிரி இருக்குண்ணா. எப்படா கால் இப்ப நினைச்சிட்டு வந்தேண்ணா. ஆமா, அதுக்கே கால் விரைச்ச மாதிரி இருக்குண்ணா. இல்லடா, அது கால் நினைச்சா கால் விரைச்ச மாதிரி தான் இருக்கும். நானும் கால் வைக்கும்போது ரொம்ப ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. குளிக்க அது காணாமையே போயிடுச்சு. அது போக இப்போ நம்ம நேச்சர் கூட நேச்சரா அப்படியே மிங்கிள் ஆக ஆரம்பிச்சிட்டோம்டா. ஷோ நினைச்சு பாருடா, தினமும் ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல குளிக்கிறோம்டா. அதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம்டாங்க. பாரு, இதுதான் சிங்க குரங்கு, சிங்கவால் குரங்குன்னு சொல்லுவாங்களா. இது என்னன்னு சொல்லுவாங்க? காட்டு குரங்கு. காட்டு குரங்கா? எனக்கு ஏதோ ஊட்டி போற மாதிரியே இருக்குண்ணா. எனக்கு கொடைக்கானல் போற மாதிரி இருக்கு. இந்த கை மட்டும் எடுத்துக்கிறீங்களா? இது என்னது? காலா? நானும் யோசிக்கிறேன், என்ன கருப்பு கலர்ல இருக்கு. இந்த கால் எடுடா. ஆஹா, பயங்கரமான ஹில் ஸ்டேஷனா இருக்கேடா. சூப்பரா இருந்துச்சுண்ணா. அதே தலையை மட்டும் காய வச்சுட்டா பரவாயில்ல. இந்த கால் எடுறா சைக்கோ. இது காரா இல்ல லோடு வண்டியா? இத்தனை போட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி TTF பெகசஸ் மாப்பிள்ளை இருக்கும்போது இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. சைக்கோ கூட சொல்லுவானே, நான் ஜாலியா படுத்துட்டு வந்துட்டு இருந்தேங்க. இப்பவும் படுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கான். ஆனா அதுல நல்லா ராஜா மாதிரி சொகுசா படுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். மேல ஃபுல்லா ஸ்டார்ஸ் இருக்கும். அது ஒரு வேற வைப்புங்க. பாட்டு போட்டா TTF இந்த கார்ல பசங்க பாட்டு போட்டாங்கன்னா நான் எவ்வளவு வால்யூம் வைப்பேன்னு கேளுங்களேன். எல்லாமே அதிகமா வைப்பேன். ஏன்னா இரிட்டேட்டே பண்ணாதுங்க.
ஒரு மாதிரி நல்லா இருக்கும். சில கூகுள் மேப் போட்டு போயிடலாம். TTF இங்கேருந்து மும்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து கும்பே வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 126 கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து நம்மளோட மகாபலீஸ்வருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பக்கம் தான், ஆல்மோஸ்ட் பக்கம் வந்துட்டோம். TTF டோராவின் பயணங்கள் அப்படின்னு சொல்லி சுட்டி டிவியில் வந்து ஒரு கார்ட்டூன் போகும். ஃபஸ்ட்டு அது வந்து ஜெட்டெக்ஸ் தெரியுமாடா? ரேவியாடா? ஜெட்டெக்ஸில் தான் அது வந்துட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், மறந்துருச்சு. ஜெட்டெக்ஸில் தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சுட்டி டிவிக்கு வந்துச்சு. நான் ஜெட்டெக்ஸ் லவர், அப்போலேருந்தே பார்ப்பேன். பவர் ரேஞ்சர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி டோராவின் பயணங்களில் எப்படி டோரா ஒரு பேக் யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இது நம்ம காரில் இல்லாத பொருளே இல்லை. உங்களுக்கு போட்டு வேணுமா போட் இருக்குது, சேர் வேணுமா சேர் இருக்குது, பெட்டு வேணுமா பெட் இருக்குது, கயிறு கட்டில் வேணுமா கயிறு கட்டில் இருக்குது, குக்கிங்க்கு தேவையான பொருள் வேணுமா இருக்குது, அடுப்பு இருக்குது. அப்புறம் ஸ்கேட்டிங் போர்டு இருக்குது. ஸ்கேட்டிங் போர்டு ஒரு போர்டு இல்லை 3 போர்டு இருக்குது. செம்மையாக இருக்குல்ல? வாவ், செம்மையாக இருக்குங்க. இந்த ஷார்ட்ஸ் வேற போட்டு உட்காந்துருக்கேன்டா, ஆபாசமாக தெரியுமா? சும்மா முன்னாடி இருந்து பாரு. ஒண்ணுமே தெரியல நானா. யார் அவங்க நடு ரோட்டில் சேர் போட்டு உட்காந்துருக்கா? महाबलेश्वर पहुंच गए. एंट्री पास है. Oh, entry pass. So fine. एंट्री पास. महाबलेश्वर वेलकम. Yeah, thank you so much. 4 persons. 4 person 150 150. Yeah, thanks for your beautiful welcome. Sir, if you want best hotel. I don't know. Thank you. நல்லா அழகா வெல்கம் பண்ணாங்கல்ல அந்த கண்ணாடி கூட. ஆனால் நான் யோசிக்கிறேன், என்னடா இது சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. நடுவுலேயே வந்து பண்ண சேர் போட்டா வண்டி இழுக்க மாட்டேங்குதுடா. வண்டியில் இந்த பெட்ரோல் எல்லாம் காணுண்டா. என்னடா முதல் கீருக்கும் 2வது கீருக்கும் இவ்வளோ வித்தியாசம்? முதல் கீர் போட்டால் அப்படியே இழுத்துட்டு போகுதுங்க, 2வது கீர் போட்டால் அப்படியே மந்தமாக போகுதுங்க. அப்பா என்ன மாதிரி வழி, இந்த வழியில் போருக்கே பே பண்ண சொல்கிறாங்க. சைக்கோ போன வாட்டி நம்ம வரும்போது இந்த வழியில் வந்திருக்கோமா? வரல தானே? அந்த ஒரு அட்டைப்பூச்சி கடிச்சதுலடா, உடம்புல எங்க பார்த்தாலும் அட்டைப்பூச்சி கடிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதுடா எனக்கு. நான் முருதீஸ்வர் டெம்பிள் இங்கேருந்து 444 கிலோமீட்டர் 10 மணி நேரம் கட்டுதுண்ணா. புரியலையேடா, முருதீஸ்வர்லடா, மகாபலீஸ்வர். இதுதான் முருதீஸ்வர். சாரி, நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். ஆமாம்மா. நீனா சும்மா கடைக்கு எதனா போயிட்டு வேணா வாங்கிட்டு வருவோம். ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டே போகலாம். புரியலையேடா, ஸ்நாக்ஸ் செஞ்சு போடு. நிப்பாட்டிங்கன்னா அப்படியே எங்கேயுமே கடை இருக்காதுண்ணா. இந்த ஒரு கிளைமேட்ல உனக்கு பஜ்ஜி போண்டா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. எனக்கும் ஆசையா தான் இருக்கு. மாவு தான் நான் போயிட்டு எதனா விட்டீங்கன்னா போய் கடை மாவு வாங்கிட்டு வரியா? இங்க இருக்காதேடா அந்த மாவு. வா, பெரிய மளிகை கடைன்னு நிப்பாட்டுறவா. உன் கூட சேர்ந்து வாழ்றது ரொம்ப ரசிக்குப்பா. TTF யாரையும் மேல கோச்சிக்காதீங்க. இப்போ நான் ஸ்ட்ரிக்டா இருக்கிற பட்சத்துல, அதாவது எக்ஸாம்பிள் சொல்றீங்க, முதல் நாள் கிளம்புனதை விட 2வது நாள் வேகமா கிளம்பணும், 2வது நாள் கிளம்புனதை விட இன்னைக்கு நாங்கள் 3வது நாள் ரொம்ப வேகமா கிளம்பணும். ஸோ இப்போ நாங்கள் எவ்வளோ நேரமா கிளம்பி வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தாட்ஸும் அதே மாதிரி தான். தம்பிங்க வந்து பண்ண நேற்று என்ன சொன்னாங்கன்னா, ஒரே நிமிஷருங்க, ஜோடி போட்டு பேசுறதுக்கு வேற எந்த இடம் கிடைக்கலங்களானே. பா என்னடா கிளைமேட்டு, அடா அடா அடா, கண்ணுக்கு இன்னும் ஒன்றும் தெரியலைங்க. கனவுல கூட தெரியல, நான் சத்தியமா சொல்றேன். கத்தி பேசுறல, நீ பேசுறது ஒன்றும் கேட்காது. கனவுல இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே தானே பங்கு. ஏய், பங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியுது. வழியை பார்த்துட்டு இருந்தேன். புகையா இல்லைன்னா என்ட்ரி அப்படின்னா இது இப்படி போய் அப்படி போந்துடலாம். A few moments later. கேமரா சிங்கிங் ஆக்சுவலி வந்து எல்லா கேமராவையும் ஆன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க. அந்த கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஹார்ன் அடிக்கிறேன்னா அந்த ஹார்ன் சத்தம் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி கேட்கும். மேலே இருக்கிற கேமராலையும் ஒரே மாதிரி கேட்கும். அப்போ அந்த சவுண்டு வச்சு எல்லாத்தையும் சிங்க் பண்ணிட்டு வந்துடும். அதுக்காக தான் ஹார்ன் அடிக்கிறேன். ஏன்னா எடிட்டிங் பண்ணும்போது கஷ்டப்படக்கூடாது இல்லைங்க. சொல்லுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இஸ் பெஸ்ட் இம்ப்ரெஷனும்பாங்கல்லடா, அந்த மாதிரி எனக்கு இந்த ஊர் மக்களே நல்லவங்களா ஃபீல் ஆகுதுடா. நோ பையா தேங்க்யூ. அந்த மாதிரி வரும்போதே வெல்கம்னு சொன்னாங்கல்ல, அப்போலேருந்து இவங்க நடந்துக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுடா. இங்கே பாருடா, அங்கிள்ஸ் குரூப்டா, எல்லாம் மைக் ஆட்டி இப்படிலாம் கிடையாதுடா. டே அண்ணன் கோப்ரோ பார்த்துட்டு கோப்ரோ அப்படிங்கிறாரு. ஆனால் காருக்கு பின்னாடி பார்த்தாருன்னா அடக்கன்றாவே அப்படிம்பாரு. என்னாச்சுன்னா TTF நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது டிக்கி வந்து பறந்து போன மாதிரி எனக்கு கண்ணாடியில் தெரிஞ்சுது. நான் என்னடா டிக்கி பறந்து போகுதுன்னு சொல்லி நான் கத்துறேன் இவனுங்கிட்ட, டிக்கி பறந்து போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி. ஆனால் டிக்கி எப்படின்னே பறந்து போகும், டிக்கியெல்லாம் பறந்து போகாதுன்னு அப்படின்னு நானுங்க.
நான் உண்மையாக பறந்து போச்சு எட்டி பாருங்க அப்படின்னு பசங்க போய் பார்த்துட்டு அண்ணே ஒன்றுமே ஆளண்ணே அப்படின்னாங்க. இல்லைடா எனக்கு ஃபீல் ஆச்சுடா, உண்மையாகவே நான் பார்த்தேன்டா அப்படின்னு. அதுக்கு இவன் இருந்துட்டு என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஆனால் அது ஆவினா, ஆமாண்ணா, அது ஆவினா வேற எதுவும் இல்லைண்ணா. அந்த மாதிரி தானே உங்களுக்கு ஃபீல் ஆகும். நானும் அஜினாலும் நான்லாம் நிறைய ஆவிங்களை ரோட்டில் பார்த்துருக்கேன். நான் நிறைய ஆவி மேலே விட்டேற்றிட்டுலாம் போயிருக்கேன் அப்படிங்கிறேன். உண்மையான அஜய் நைட்டு வேணா கேளுங்கண்ணா. ஆமாம், அஜி விட்டேற்றிருக்கானா அப்படின்லாம் சொல்கிறான். அப்புறம் எனக்கா ஒரே சிரிப்புடு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, உண்மையாக எதுவும் பறந்து போச்சுட்டா அப்படின்னா ஆவி தானே பறந்து போச்சு அப்படின்னா. அப்புறம் நானாக இறங்கி போய் பார்க்கும்போது பதட்டம் ஆயிட்டேன். ஏன்னா பின்னாடி இருந்த அந்த பம்பரே பிடிங்கிட்டு போயிடுச்சுங்க. பட் நான் வந்து என்ன நினச்சிட்டேன், டிக்கி போயிடுச்சுன்னு நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா பம்பர் போயிடுச்சு. நல்லா அங்கிள்ங்கெல்லாம் நல்லா கேங்காக போகிறாங்களே, அந்த மாதிரி நம்மளும் ஃபியூச்சரில் அங்கிள் ஆகிட்டு அந்த மாதிரி தான்டா இருக்கணும். எல்லாம் வயசானதுக்கப்புறம் பயங்கர வைப்பாக இருப்பேன்டா. பல சூப்பர் கார்ஸ், பல சூப்பர் பைக்ஸ் நம்ம கேரேஜில் இருக்கும். என்னடா சொல்லும் மஜித், கடவுளே கூடவே இருந்து காப்பாத்துப்பா. மாஷா அல்லாஹ். டேய் அப்படிதான் பண்ணணுமாடா? எனக்கு தெரிஞ்சது வழிபாடு பண்ணுறேன்னு. ஆக்சுவலி தேன் மிட்டாயோட தாத்தா வந்து முஸ்லீம்ங்க, பாட்டி வந்து ஹிந்து. லவ் மேரேஜ் தானா? அண்ணா சூப்பர் மார்க்கெட் இருக்கா? சூப்பர் மார்க்கெட் सुपर मार्केट नहीं इतना बड़ा. சூப்பர் மார்க்கெட் இல்லையா? रूम नहीं भाई, ग्रोसरी शॉप. படம் நல்லா இருக்குண்ணே. உனக்கு நல்லா தாண்டா இருக்கும். ஏன் இவ்வளோ பர்டிகுலராக கை காமிச்சு போதும்னு சொல்கிறாங்கன்னு தெரியலையே. அடியில் இருக்கு. போடா போய் பாடுறா என்னன்னு. இருங்கண்ணா இறங்கவே பார்த்துதான் என்னடா இது வண்டி இறங்கிட்டே போயிட்டு இருக்கு. கீர் போட்டு தான் நிப்பாட்டிருக்கோம். பாருங்கண்ணா இந்த வண்டி டோர். ஆனாலும் யாரும் எதுவும் சொல்லல. ஆனா எல்லாம் கீழேயே பாக்குறாங்க. என்ன வாடா இருக்கும் போய் பாடுறா. இருங்கண்ணா இப்படி இறங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேண்ணா. என்னடாச்சு? ஒன்றும் இல்லை, பெஞ்ச் வச்சிருந்தாங்க, பெஞ்சை ஒட்டிட்டோம். கொஞ்சம் பீச்சே போ, கொஞ்சம் பீச்சே போ சொல்றாங்க. ஏண்டா அது முன்னாடி டேய் கால் எடுத்தாலே டபக்குன்னு முன்னாடி போயிடும்டா. இல்லை இல்லை போகுது, வாங்க போயிடும்டா. வாங்கண்ணே போகுது.